கார்பன் வெளியீட குறைக்கிறதுக்காக எல்லாத்தையுமே ஈவியா மாத்திக்கிட்டு இருக்கோம். தரையில போற வண்டியை மட்டும் தான் ஈவியா மாத்தணுமா, வானத்துல போற விமானத்தையே ஈவியா மாத்தும் அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு ஃபர்ஸ்ட் பேசஞ்சர் ஈவி ஃபிளைட்டையும் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஃபிளைட் எப்படி இருக்கும், அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிற முழு விவரத்தையும் பார்க்கலாம். வெல்கம் டு ஃபைன்ஃபேக்ஸ் வித் மீ, வாய்ஸ் ஆஃப் விஜய் கிருஷ்ணா. பெரும்பாலும் நம்ம ஈவிக்கு மாறுறதுக்கு ரெண்டே ரீசன் தான் இருக்கும். ஒன்று அந்த ஃபியூவலோடைய ப்ரைஸு, இன்னொன்று அந்த ஃபியூவலோடைய கன்சப்ஷன், எவ்வளவு எரிபொருளை நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குது. இந்த எரிபொருள் அப்படின்னு கம்பேர் பண்ணுறப்ப எல்லா வகையான எரிபொருளுமே இது அடங்குது. புதைப்படிம வடிவ எரிபொருள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெட்ரோலியத்திலேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வகையான எரிபொருளுமே இந்த ஒரு வகையில் அடங்குது. இந்த எரிபொருள்கள்லேருந்து கார்பன் அப்படிங்கிறது அதிகமாக வெளியிடுறதுனால தான் ஈவி அப்படிங்கிற அந்த ஒரு ஜீரோ கார்பன் மெத்தடுக்கு நம்ம மாற வேண்டியதாக இருக்குது. ஒரு சாதாரண பைக்கு காருக்கே நம்ம அதிக அளவில் ஃபியூவலை பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. நெடுந்தூரம் போகக்கூடிய, அதுவும் இல்லாமல் அதிக உயரத்தில் பறக்கக்கூடிய இந்த ஃப்ளைட்ஸுக்கு நிறைய எரிபொருள் அப்படிங்கிறது தேவைப்படுது. இதுக்காக நிறைய எரிபொருள்களும் பயன்படுத்த வந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ இந்த ஃப்ளைட்ஸையும் ஒரு ஜீரோ கார்பனாக மாற்றினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் இந்த ஈவி ஃப்ளைட் அப்படிங்கிற ஒரு மெத்தடு. இது மட்டும் இல்லாமல் மெல்ல மெல்ல ஹைட்ரஜனை பயன்படுத்தி வாகனங்களை இயக்கிறதுக்கும் இப்போ கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது ஆல்ரெடி நிறைய வாகனங்கள் வந்துடுச்சு. பட் அது இன்னும் சந்தையில் நிறைய பேரால் பரவலாக பயன்படுத்தப்படல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் முதல் ஈவி ஃப்ளைட்டை அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி பார்த்துட்டாங்க. இந்த ஈவி ஃப்ளைட்டோடைய பெயர் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப அலைஸ் அப்படிங்கிறது இந்த ஈவி ஃப்ளைட்டோட பெயர். இதை யார் தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப ஏவியேஷன் ஏர்கிராஃப்ட் அப்படிங்கிற நிறுவனம் தான் இந்த ஒரு ஈவி ஏர் ஃப்ளைட்டை தயாரிச்சிருக்காங்க. அமெரிக்காவில் வாஷிங்டன் நகரில் இருக்கக்கூடிய கிராண்ட் கவுண்ட் அப்படிங்கிற இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்லேருந்து தான் இந்த முதல் பயணம் அப்படிங்கிறது தொடங்கியிருக்கு. கிட்டத்தட்ட 3500 அடி உயரத்துக்கு இந்த ஃப்ளைட் ஆனது போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 8 நிமிஷங்கள் வானில் தொடர்ந்து பறந்துருக்கு இந்த ஃப்ளைட்டு. ஸோ இப்படி இதோடைய ஃபர்ஸ்ட் சோதனை ஓட்டம் அப்படிங்கிறது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு செலவு பண்ண செலவை கம்பேர் பண்ணுறப்ப நார்மலாக இருக்கக்கூடிய லோ வெயிட் இல்லைனா டர்போ ப்ராப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜெட் ரக விமானங்களை கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப கம்மியான செலவு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி ஈவி கார்ஸ்லாம் நம்ம ஜீரோ கார்பன் அப்படின்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி இந்த ஒரு ஈவி ஃப்ளைட் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க புகையை வெளியிடாத ஒரு ஜீரோ கார்பன் ஃப்ளைட்டாக தான் கருதப்படுது. இந்த எலக்ட்ரிக் விமானம் 3 வேரியண்ட்டுகளில் இருக்குது. இதோடைய வேகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 260 நாட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாட் அப்படிங்கிறது 1 நாட்டிக்கல் மைல் பர் ஹவர் அப்படிங்கிற மாதிரி கணக்கிடப்படுது. இது பொதுவாக 1.15 மைல் பர் ஹவர் அப்படிங்கிற மாதிரி தான் இதை சொல்கிறாங்க. அதாவது 1 நாட் அப்படிங்கிறது. இந்த நாட் அப்படிங்கிறது எப்படி வந்ததுன்னு பார்க்குறப்ப பெரிய பெரிய ஷிப்பில் கடலில் போகிறப்ப கயிறில் தொங்க விடப்பட்ட ஒரு வட்ட வடிவில் இருக்கக்கூடிய ஒரு டிவைஸு, அது வுட்டில் பொருத்திருப்பாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் அந்த ஷிப்போடைய ஸ்பீடை காமிச்சிக்கிட்டே இருக்கும். அப்படி தான் அதை பயன்படுத்தினாங்க. இது காற்றை பொறுத்து இது எப்படி வேகமாக போகுதுங்கிறத பயன்படுத்துறதுனால இது அப்படியே விமானங்களில் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த நாட் அப்படிங்கிற அந்த அளவீடோடைய ஒரு பொருள். ஓகே, இப்போ பேக் டு வேரியண்ட்டுக்கு வருவோம். இதில் கிட்டத்தட்ட 3 வேரியண்ட்ஸ் இருக்குது. ஒன்று 9 சீட்டர் வேரியண்ட்டு, இன்னொன்று 6 சீட்டர் வேரியண்ட்டு, இன்னொன்று கார்கோ வேரியண்ட். ஸோ நார்மலாக நம்ம கொரியர்ஸ் இந்த மாதிரியான பொருட்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கார்கோ ஃப்ளைட்டாக தயாரிச்சிருக்காங்க. இதோடைய எடையை பொறுத்த வரைக்கும் பயணிகள் விமானம் அப்படிங்கிறது 1134 கிலோ அளவுக்கு எடையை தாங்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி கார்கோவை பொறுத்த வரைக்கும் 1179 கிலோ அளவுக்கு எடையை தாங்கக்கூடியதாக அமைந்திருக்கு. இந்த எல்லா வேரியண்ட்லையுமே பார்த்தோம் அப்படின்னா 2 பணியாளர்கள் அப்படிங்கிறவங்க டிஃபால்ட்டாக இருப்பாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்க்குறப்ப ஏதோ ஃபியூச்சரை நம்ம ஆல்ரெடி ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா. சில ஃபிக்ஷன் மூவிஸ் எல்லாமே நமக்கு பார்த்தா தெரியும். நிறைய விஷயங்கள் பறந்துகிட்டு இருக்கும். அதெல்லாமே எலக்ட்ரிக்கல் மூலியமாக தான் நடந்துகிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒன்னொன்னா இப்போ ரியல் லைஃப்ல நடந்துட்டு இருக்க மாதிரியே தோணுது. ஏன்னா ஆல்ரெடி ஏர் டாக்ஸி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துருக்கோம். இன்னும் நிறைய விஷயங்களை ஆல்ரெடி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. எல்லாமே சாத்தியமாயிட்டே இருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த அலைஸ் அப்படிங்கிற ஃப்ளைட்டும் இந்த ஏவியேஷன் ஏர்கிராஃப்ட் நிறுவனம் தயாரிச்சிருக்கிறது. முதல்ல ஒரு ஃப்ளைட்டை ஈவியா மாற்றிருக்கிறது அப்படிங்கிறது உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கு. இது யார் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்குறப்ப இந்த ஏவியேஷன் ஏர்கிராஃப்டோடைய முதன்மை தலைமை நிறுவனம் இருக்கக்கூடிய கிரிகோரிஸ் டேவிஸ் அப்படிங்கிறவர் தான் இதை தொடங்கியிருக்காரு. இதோடைய டார்கெட் பேசஞ்சர்ஸ் யாருக்காக இது இயக்கப்படுது அப்படின்னு பார்க்குறப்ப ஆல்ரெடி நிறைய சின்ன சின்ன விமான நிலையங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணப்பட்டு ஆனால் அது இயக்கப்படாமலே இருக்குது. இதுக்கு சில ரீசன்ஸும் இருக்குது. ஒன்று பார்த்தோம் அப்படின்னா அந்த சவுண்டு பொல்யூஷன் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரீசனுக்காக அந்த இடத்துல விமானங்கள் அப்படிங்கிறது இயக்கப்படாமல் இருக்குது. சில இடங்களில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சிட்டியாக இருக்கக்கூடிய இடத்துல மையத்தில் பார்த்தீங்கன்னா விமான நிலையங்கள் எல்லாமே இருக்குது. இதனால் அந்த இடத்துல அதிகப்படியான சவுண்ட் பொல்யூஷன் அப்படின்னு இருக்கும். ஏன்னா ஒரு பேசஞ்சர் ஃப்ளைட் அந்த இடத்துல இருக்கும். நார்மலாக ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆர்மி ஜெட் அந்த இடத்துல இருக்கும். சிம்பிளாக எக்ஸாம்பிள் சொன்னோம் அப்படின்னா பெங்களூரில் HAL ஏர்போர்ட் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ஏர்போர்ட் சிட்டிக்கு நடுவில் தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி அங்கே நிறைய பேசஞ்சர் ஃப்ளைட்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. பட் இப்போ அதை ஃபுல்லாக மாற்றிட்டாங்க. இந்த இடத்துல இப்போ நார்மலாக ஃப்ளைட்ஸ் இல்லாமல் வெறும் ஆர்மிக்காகவும் ஒரு அஃபிஷியல் பர்பஸ்க்காகவும் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளைட்ஸ் மட்டும் தான் அங்கே இயங்கிட்டு இருக்கு. ஸோ இப்படி சிட்டிக்கு நடுலையோ இல்லை கைவிடப்பட்ட ஏர்போர்ட்ஸ்லையோ இவங்களுடைய இந்த ஃப்ளைட்ஸ் அங்கேருந்து இயக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 150 மைல்லேருந்து 250 மைலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸில் பேசஞ்சர் ட்ராவல் பண்ணுறதுக்காகவும்
கார்கோ ஃப்ளைட்ஸையும் வந்து முதல்ல இயக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எடுத்த உடனே பேசஞ்சர்ஸை வச்சு செக் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ரிஸ்கியான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கார்கோவை இயக்கிறதுக்காகவும் எங்களுடைய பிளான் அப்படிங்கிறது இருக்குது. என்னங்க இந்த ஈவி ஃப்ளைட் எல்லாம் யாருங்க வாங்கி பயன்படுத்த போகிறா அப்படிங்கிறது நமக்கு மனசில் கண்டிப்பாக தோணும். பட் இந்த ஈவி ஃப்ளைட்டை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கேப் ஏர்லைன் மற்றும் குளோபல் கிராசிங் ஏர்லைன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனங்கள் வந்து 70லேருந்து 65 ஃப்ளைட்ஸை வாங்குறதுக்காக முடிவு பண்ணியிருந்திருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த அலைஸ் நிறுவனத்துடைய இந்த விமானங்களில் பயன்பாட்டுக்கு கொண்டு வர போகிறதா கேப் ஏர்லைன்ஸோடைய நிறுவனர் டான் வோல்ஃப் அப்படிங்கிறவரும் இதை தெரிவிச்சிருக்காரு. எப்படி இந்த ஈவி ஃப்ளைட் இயங்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சந்தேகங்கள் இருக்கும். நார்மலாக ஒரு ஃப்ளைட் இயங்கணும் அப்படின்னா அந்த ஃப்ளைட்டுக்கு வந்து ஒரு ஃபியூவல் எனர்ஜியை எடுத்து அந்த எனர்ஜியை வந்து மெக்கானிக்கல் எனர்ஜியாக வந்து அது மாற்றிக்கும். ஸோ அதனால் வந்து இந்த ஜெட் ஃபியூவல் எனர்ஜி அப்படிங்கிறது வந்து என்ஜினுக்கு போகும். அதனால் ஃப்ளைட் அப்படிங்கிறது இயக்கப்படும். சேம் கான்செப்ட் தான் இங்கே என்ன ஆகுது அப்படின்னு பார்க்குறப்ப இந்த எலக்ட்ரிக் எனர்ஜி அப்படிங்கிறது மெக்கானிக்கல் எனர்ஜியாக மாற்றப்பட்டு அதுக்கப்புறம் இது என்ஜினுக்கு கொண்டு போகப்படுது. இதில் வந்து எலக்ட்ரிக் மோட்டார்ஸ் அப்படிங்கிற அந்த மோட்டார்ஸ் பயன்படுத்தப்படுது. இதில் வரக்கூடிய அந்த எலக்ட்ரிசிட்டியை சேவ் பண்ணுறதுக்காக வந்து பேட்டரி அப்படிங்கிறதும் பெருமளவில் பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. இந்த எலக்ட்ரிக்கில் இயங்கக்கூடிய இந்த ஈவி ஃப்ளைட்ஸ் எல்லாமே சாத்தியமா, எத்தனை வருஷத்துக்கு இதை வந்து இயக்க முடியும், எவ்வளவு சேஃபாக இதை இயக்க முடியும் அப்படின்னு பார்க்குறப்ப இது சாத்தியம் அப்படின்னு சொல்கிற மாதிரி 1970லேயே ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய சைஸ் ட்ரோனை ஈவியில் கிரியேட் பண்ணி அப்போவே வந்து சில மணி நேரங்கள் பறக்க விட்டு அதை வந்து செக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம வந்து 21st சென்ச்சுரியில் பார்க்கக்கூடிய இந்த ட்ரோன் எல்லாமே ஒரு மினி ஃப்ளைட் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுலேயும் வந்து பேட்டரி மூலமாக தான் அதை இயங்கிட்டு இருக்கு. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவே வந்து இந்த ட்ரோன் எல்லாமே ரன் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அந்தந்த ஃப்ளைட்டோடைய கெப்பாசிட்டிக்கும் சைஸ்க்கும் ஏற்ற மாதிரி இந்த ஈவி மூலியமாக அதை இயக்குவது அப்படிங்கிறது டெக்னாலஜியில் கண்டிப்பாக சாத்தியமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இதிலே ஹைப்ரிட் எலக்ட்ரிக் ஏரோப்ளைன் எல்லாமே இருக்குது. அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்குறப்ப இப்போ நார்மலாக சொன்ன மாதிரி இந்த ப்ரொப்பலர் அப்படிங்கிறது எலக்ட்ரிசிட்டி பேஸ் பண்ணி அது வந்து அதோடைய என்ஜினுக்கான அந்த தேவையை வந்து பூர்த்தி செய்யும். அப்படி இல்லை அப்படின்னா நார்மலாக ஒரு என்ஜினில் இருக்கக்கூடிய அந்த கம்பஷன் இருக்கு இல்லையா, அது என்ஜினோடைய பவர்லேருந்து டிரைவ் செய்யப்பட்டு அதுக்கப்புறம் வந்து பேட்டரியில் ஸ்டோர் பண்ணப்படும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு மெத்தடில் ஒன்றா அந்த எலக்ட்ரிசிட்டியை ஸ்டோர் பண்ணிக்கும், இல்லை டைரெக்டாக என்ஜினுக்கு கொண்டு போய் அது மூலியமாக வந்து என்ஜினை இயக்கிறதுக்கு பயன்படும். ஸோ இப்படி தான் ஹைப்ரிட் எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிறது பிளேனில் ஒர்க் ஆகுது. இதை வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்கேன். இது இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா வந்து ஒரு லெசன் எடுக்கிற மாதிரி ஆகிடும். ஓகே, இதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவை பார்த்துட்டோம். இதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ், அதாவது டிஸ்அட்வான்டேஜஸ் என்னென்ன அப்படின்னு பார்க்குறப்ப எலக்ட்ரிக் ஃப்ளைட் அப்படின்னு சொல்கிறப்ப இதுக்கு வந்து நமக்கு அதிகப்படியான இந்த பேட்டரி அப்படிங்கிறது தேவைப்படுது. அதோடைய எலக்ட்ரிசிட்டியை ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக ஒன்றா இதுக்காக வந்து அதிகப்படியான பேட்டரிஸை வந்து யூஸ் பண்ணணும், இல்லைனா மிகப்பெரிய பேட்டரி யூஸ் பண்ணணும். அதிகப்படியான பேட்டரியை நம்ம ஒரே சைஸில் இருக்கக்கூடிய பேட்டரியை நிறைய யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு டெஸ்லா கார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டெஸ்லாவுடைய அந்த பேஸ்லேயே வந்து ஃபுல்லாக அதை வந்து ஃபில் பண்ணிடுறதுனால அது நார்மல் கார் மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. பட் ஃப்ளைட்டில் அந்த மாதிரி ஃபில் பண்ணோம், அந்த மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நிறைய ஸ்பேஸ் வந்து கண்டிப்பாக எடுக்கும். அப்படி இல்லை ஒரே பேட்டரியாக பெரிய பேட்டரியாக அதை ரெடி பண்ணி அதில் வந்து அதிகப்படியான ஒரு எலக்ட்ரிசிட்டியை ஸ்டோர் பண்ணுற மாதிரி அதை வடிவமைக்கணும் அப்படின்னா அதோடைய வெயிட்டேஜ் அப்படிங்கிறது அதிகமாகிடும். லாங் ட்ராவல் பண்ணுறப்போ ஒரு ஃப்ளைட்டுக்கு அதிகப்படியான வெயிட்டும் அதிகப்படியான ஸ்பேஸும் எடுக்கிறது ஒரு இன்சஃபிஷியன்ட்டான ஒரு மெத்தடாக தான் இருக்கும். ஸோ ரெண்டாவது என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு ஃப்ளைட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 12,000 அடி 13,000 அடி பறக்குது அப்படின்னா ஸோ அது ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு வந்து கண்டிப்பாக அதை பறக்கணும். அதுக்கான அந்த பேட்டரி பேக்கப் அப்படிங்கிறது எந்த நேரமும் வந்து ரெடியாக இருக்கணும். நார்மலாக ஒரு ஃபியூவல் அப்படிங்கிறது இத்தனை வருஷமாக நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அது எப்படி ஒர்க் ஆகும், என்ஜின் கெப்பாசிட்டி என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் ஈவியில் இப்போ புதுசாக என்ட்ரு ஆகிறப்ப என்னதான் டெக்னாலஜி வந்து ரொம்ப வெல் வெஸ்டாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பேட்டரியை பயன்படுத்தி அவ்வளோ உயரத்தில் பறந்துட்டு இருக்கப்ப சேஃப்டி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உறுதிப்பட இருக்குது அப்படிங்கிறது யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஸோ பாசிட்டிவும் பார்த்தாச்சு, நெகட்டிவும் பார்த்தாச்சு. என்னதான் நெகட்டிவ்ஸ் இருந்தாலும் இதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க தான் அதை ஓவர் கம் பண்ணி அதை எப்படி வந்து இன்னும் பெஸ்ட்டாக கொண்டு வரலாம் அப்படிங்கிற வழிமுறையை கண்டுபிடிக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளைட்டு கண்டுபிடிச்சப்போ அந்த ஃப்ளைட்டில் வந்து எல்லாருமே வந்து ட்ராவல் பண்ணிட முடியல. அதில் வந்து ஏகப்பட்ட நெகட்டிவ்ஸ் அப்படிங்கிறது இருந்தது. அது எல்லாத்தையும் மாற்றி தான் இப்போ வந்து நம்ம கண்டம் தாவுற அளவுக்கு ஃப்ளைட்ஸ் ஜெட் எல்லாமே வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இந்த ஈவி ஃப்ளைட்ஸும் வந்து ஃபியூச்சரில் மேபி இன்னும் வந்து பெட்டராக கண்டுபிடிக்கப்படலாம். ஸோ அது வரைக்கும் நம்ம கண்டிப்பாக காத்திருக்க வேண்டியது நம்மளுடைய கட்டாயமாக தான் இருக்கும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இதோட நாலேஜை வந்து தெரிய வைங்க. இதே மாதிரி வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பேசணும்னு வச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். காவி நியூஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தமிழ் பேசும் உள்ளவங்களுக்கும் காவி நியூஸ் பார்வையாளர்களுக்கும் நன்றி.